friends, welcome to Kannamma Be Natural. இந்த வீடியோல நாம பறவைகள் பத்தின விடுகதைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விடுகதை. ஒற்றைக்கால் நாராயணன் ஓடையிலே மீன் பிடிக்கிறான். அவன் யார்? ஆன்சர் கொக்கு. அம்பலத்தில் ஆடுகிற அழகு பொண்ணுக்கு அங்கமெல்லாம் தங்க கண்ணாடி. அவள் யார்? ஆன்சர் மயில். பகலில் துயிலுவான், இரவில் அலறுவான். அவன் யார்? ஆன்சர் ஆந்தை. காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு. அது என்ன? ஆன்சர் சேவல். பச்சை நிற அழகிக்கு உதட்டுச்சாயம் பூசாமலே சிவந்த வாய். அவள் யார்? ஆன்சர் கிளி. அரியலூர் அம்மாயி அதிக பிள்ளைக்காரி, பாலில்லாமல் பிள்ளை வளர்ப்பதில் பலே கெட்டிக்காரி. அவள் யார்? ஆன்சர் கோழி. கருப்பு நிறமுடையவன், கபடம் அதிகம் கொண்டவன். கூவி அழைத்தால் வந்திடுவான், கூட்டம் சேர்த்தும் வந்திடுவான். அவன் யார்? ஆன்சர் காகம். குட்டி போடும், ஆனால் எட்ட பறக்கும். அது என்ன? ஆன்சர் வௌவால். மாட மாளிகையில் வசிப்பான், மன்னவனும் அல்ல. கூட கோபுரத்தில் வசிப்பான், கொற்றவனும் அல்ல. அவன் யார்? ஆன்சர் மாடப்புறா. மடக்காமல் பறக்குதே, அது என்ன மந்திரி? சிமிட்டாமல் விழிக்குதே, அதுதான் அரசே. அது என்ன? ஆன்சர் தட்டாம்பூச்சி. முட்டையிடும், ஆனால் குஞ்சு பொரிக்காது. கூட்டில் குடியிருக்கும், ஆனால் கூடு கட்ட தெரியாது. குரலில் இனிமையுண்டு, ஆனால் சங்கீதம் தெரியாது. அது என்ன? ஆன்சர் குயில். இந்த விடுகதைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எவ்வளவு விடுகதைகள் கண்டுபிடிச்சீங்க? அதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த விடுகதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கண்ணம்மா பி நேச்சுரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.